Is it allowed to burst crackers in Netherlands? Yes. Lose our religion and our dharma. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் இந்த ஷெர்வானி. Hello friends, welcome back to our channel EuroWondersTamil with ungal Karthik. Diwali is approaching. So என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா ஃபேமிலியோட ஒரு திவாலி ஷாப் எங்கே டி நகரில் இல்லை நெதர்லாண்ட்ஸில். ஸோ திவாலினாலே புது ட்ரெஸ் வாங்குறது, அப்புறம் வந்து கிராக்கர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஸோ அதெல்லாம் வந்து டி நகரில் இந்தியாவில் இருக்கும்போது பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இப்போது ஃபேமிலியோடு அங்கே பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்களோட வாங்க திவாலி ஷாப்பிங் நம்ம பண்ணுவோம். நீங்களும் அங்கே அந்த கடைங்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ அந்த ஷாப்பிங் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. பேர் வந்து பால் குருகர்லாம். ஃபஸ்ட் வந்து நம்ம பாரத் கிங்ஸ்க்கு போயிட்டு கிராக்கர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் and we have purchased the crackers for Diwali. Yes, for Diwali. So is it allowed to burst crackers in Netherlands? Yes, we have special kind of fireworks that's allowed the whole year, and these fireworks are allowed to burst on Diwali. If Diwali without crackers, there's no Diwali. True. So that's why the new Indians, they come in the Netherlands. Yeah. There are new rules here, but we have, according to the rules, we sell our products. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து இட்ஸ் அலவுட் டு பர்ஸ்ட்ன்ற மாதிரி சொன்னார். நெதர்லாண்ட்ஸோட ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து இங்கே வச்சுருக்காங்க. மற்ற யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அலவுட் இல்லை. ஃப்ரான்ஸில் வந்து அலவுட் கிடையாது. நெதர்லாண்ட்ஸில் அலவுடு. ஸோ நாங்கள் ஒரு 2-3 பேக்கெட் வாங்கியிருக்கோம். I think you have a feeling like you're in India, I hope. Yeah, exactly. We felt it's like we are in India. Yeah, that's most important things. We can go in other countries, but cannot lose our religion and our dharma. Thank you so much. You're welcome. பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட நிறைய ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் பூஜை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பாரத் கிங்ஸில் இருக்குது. ப்ரைஸிங்காக பார்த்தோன்னா நம்ம இந்தியன் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து நிறைய இங்கே வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இங்கே ஹார்மோனியம், அப்புறம் தபேலா, வீணை, தம்பூரா, ஃப்ளூட்டு, ஸோ எல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வந்து இங்கே விற்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எதாவது வேணும்னா இங்கே வந்து பாரத் கிங்ஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் கிராக்கர்ஸ் வாங்கியிருக்கோம், அப்புறம் வந்து 4 அகல் விளக்கு வாங்கியிருக்கோம், ப்ளஸ் ஆர்டிஃபிஷியல் பூ மாலை வாங்கியிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த திவாலி சீசனில் யார் வந்தாலும் 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நிறைய இந்தியன் கடைங்க தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50% சேல் போட்டு ஒரு இந்தியன் எத்தனிக் வியர் ஷாப்ஸ் இருக்குது. பிண்டர் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் கடை தான். இங்கே தான் வந்து நாங்கள் யாஷிதாக்கும் பிரணீதா ட்ரெஸ் வாங்கினோம். ஸோ நிறைய நம்ம இந்தியன் சாரீஸ் வச்சுருக்காங்க, சுடிதார்ஸ் வச்சுருக்காங்க, அப்புறம் நிறைய கிராண்டான லெஹங்காஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஃப்ரம் சின்ன பசங்கள்லேருந்து அடல்ட் ஏஜ் வரைக்கும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் சீப் ரேட்டில் இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் இந்த ஷெர்வானி. சர்ப்ரைசிங்காக வந்து மல்லிப்பூ செடி வச்சுருக்காங்க, நீம் பிளான்ட்டும் வச்சுருக்காங்க. பாட்டில் வந்து விற்கிறாங்க. ஸோ பார்த்த உடனே வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு நீம் செடி, நீம் பிளான்ட் வாங்கினோம், வேப்ப மரம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே வந்து இந்தியன் ஷாப்ஸ் ஃபுல்லாமே தீபாவளிக்காக கிராண்டாக தோரணெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் போனீங்கனாலே தெரியும் தோரணம் வச்சுருக்கோம். அது எல்லாமே இந்தியன் கடை தான். எல்லா கடையிலுமே வந்து 50% கிட்ட சேல் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஊர் ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி கூட ஒரு கடை இருந்துச்சு. நம்ம ஊர் ஸ்டைலில் ஜிம்கீஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பிரணீதாவும் ஒய்ஃபும் வந்து வேணும்னு சொல்லி வாங்கிட்டாங்க ஜிம்கி. இங்கே வந்து ஆக்ஸை மார்க்கெட்டில் கோட் மீட் வாங்கியிருக்கோம். கோட் மீட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்குறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி பர்ச்சேஸ் நல்லபடியாக முடிஞ்சுது. கிராக்கர்ஸ் வாங்கியிருக்கோம், அப்புறம் யாசிதாக்கும் பிரணிதாக்கும் புது ட்ரெஸ்ஸு, ஸ்பார்க்லர்ஸ், அப்புறம் பூஜைக்கு உண்டான சாமான்லாம் வாங்கியிருக்கு. நீங்களும் வந்து ஆக்ஸை மார்க்கெட் பக்கத்தில் அந்த ஸ்ட்ரீட் போனீங்கன்னா தீபாவளி பூஜை ஐட்டம்ஸ், கிராக்கர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கலாம். அட்வான்ஸ் ஹாப்பி Diwali to all. That's it. Karthik signing off now. See you in the next video. Say bye.